உங்கள் குளத்தூர் பாபா டெம்பிள் சேனல் சார்பாக இங்கே வர பக்தர்களுக்கு நாங்கள் பேட்டி எடுத்துகிட்டு வரோம். ஒவ்வொருத்தரும் அவங்க நினைவுகள்லேருந்து பல விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாம் மற்றவங்க கேட்கும்போது நமக்கும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது இந்த கோயிலுக்கு வந்து அதுக்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்றத அவங்க தெரிஞ்சு இங்கே வருவாங்க. அந்த பிளெஸிங்ஸ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும் போது அவருடைய பலன்கள் வந்து இந்த பேட்டி கொடுத்தவங்களுக்கு கண்டிப்பாக அவருடைய பலன்கள் வந்து அடைவதற்கு நிச்சயமாக வழிவகுக்கும். மேடம், உங்கள் பேர் மேடம்? பிரியா. சார் பேர்? சதீஷ். பாப்பா பேர்? சாய். சரி, நீங்கள் எங்கேருந்து வரீங்க? சூளமேட்டிலேருந்து வரீங்க. எத்தனை வருஷமாக கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க? 5 வருஷமாக வந்துட்டு இருக்கீங்க. இந்த 5 வருஷமாக வரும்போது முதல்ல உங்களுக்கு அந்த 5 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இங்கே கோயில் இங்கே இருக்குது அப்படின்றது தெரிஞ்சு வந்தீங்க? யூடியூப் மூலயமா பார்த்து வந்தீங்க. அப்போ வந்து வரும்போது முதல் எதுக்காக வந்தீங்க? குழந்தைக்காக வந்தீங்க. அப்போ எத்தனை வருஷமா உங்களுக்கு குழந்தை இல்லை? 7-8 வருஷமா குழந்தை இல்லை. இப்போ வந்து கரெக்டாக 12 வருஷம் கழிச்சு குழந்தை போகும். 12 வருஷத்துக்கு அப்புறமா உங்களுக்கு பாப்பா பிறந்ததா? பரவாயில்ல, நல்ல பெரிய விஷயம் தான் அது. கடவுளுடைய பிளெஸிங்ஸ், பாப்பாவுடைய பிளெஸிங்ஸ் அது உங்களுக்கு. இப்போ இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் வேற ஏதோ ஒரு விஷயம் கூட உங்களுக்கு நடக்கணும்னு வந்தீங்க. அது கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல ஆயிடுச்சுங்களா? பரவாயில்ல. அது இப்போ நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்துருக்கீங்க. உங்களுக்கு வந்து இன்னும் ஏதாவது விஷயங்கள் வந்து சாமி செஞ்சிருக்காரா நீங்கள் வந்ததுக்கப்புறம்? முதல்ல குழந்தை கிடைச்சதே பெரிய விஷயம். ஃபைனான்ஸ் ப்ராப்ளம் ஒரு பெரிய விஷயம். பாபா வந்து நிறைய பண்ணியிருக்காரு. உடம்பாலையும் சரி மனசாலையும் சரி நிறைய பண்ணியிருக்காரு. ஏன்னா எங்கள் ஃபேமிலி எல்லாருமே வந்து பாபாடி ஓடிஸ் தான். ஓகே ஓகே. ஸோ அதனால வந்து பாபாவை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. அது எல்லாமே அவர் மிராக்கிள்ஸ் இங்கே வரணும்னு கண்டிப்பாக வந்துடலாம். 9 வாரம் வந்தீங்களா? 9 நாள் வந்தீங்களா? 9 வாரம் வந்தீங்க. 9 வாரம் வந்து அபிஷேகம் பண்ணீங்க? ஆமாம், அபிஷேகமும் பண்ணாங்க. அபிஷேகம் பண்ணீங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஃபேமிலியோட வந்து நாங்கள் ஒரு டைம் அபிஷேகம் பண்ணியிருந்தோம். ஓகே ஓகே. இப்போ நீங்கள் ஏதோ ஒரு வேண்டுதல் வைக்கிறேன்னு சொல்கிறீங்க. என்ன உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்? பர்சனல் தான், ஹெல்த் இஷ்யூ. உங்களுக்கா? வீட்டில் மாமியா இருக்கு இல்லையா? அது எல்லாருக்கும் வயசான கொஞ்சம் இதுவாக தான் வரும். அதுக்காக கண்டிப்பாக அவங்களுடைய ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து சுற்றுங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ப்ளவுஸ் எதனா எடுத்துகிட்டு வந்து சுற்றுங்க. டெஃபினட்டாக அவங்க க்யூர் ஆகிடுவாங்க. க்யூர் ஆனதுக்கப்புறம் அவங்களையும் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வந்து சுற்றுங்க. நிச்சயமாக இவ்வளோ நடத்தி கொடுத்த கடவுள் வந்து அதையும் செஞ்சு கொடுக்க மாட்டாரா? ஈஸியான வேலை தான் கொடுத்துருவேன். வயசான எல்லாருமே கொஞ்சம் உடம்பு பாதிக்கிறது தான். கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த வேலையும் முடியும். கண்டிப்பாக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குளத்தூர் பாபா டெம்பிள் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள்லாம் எங்களோட வரும்பொழுது நாங்கள் இன்னும் பல விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இந்த குட்டி வந்து 12 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க அம்மா கையில் வந்து கிடைக்கிது அப்படின்னா அது பாபாவோட பிளெஸிங்ஸ் தான். நீங்கள் பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. தேங்க்யூ ஸோ மச். Subscribe to my channel and please press the bell icon for more videos.